ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹெல்தி அண்ட் டேஸ்டி சிம்பிள் கோவக்காய் ரைஸ். கோவக்காய் வந்து தனியாக பொரியல்லாம் பண்ணால் குழந்தைங்களும் சாப்பிட மாட்டாங்க. நமக்கே கூட சில நேரத்தில் வந்து கோவக்காயெலாம் ரொம்ப சாப்பிட இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம செய்து ரைஸாக செய்துட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு கூட நம்ம காலையிலேயே இந்த ரைஸ் செய்து வச்சிட்டோம்னா ஆஃப்டர்நூன் சாப்பிட நல்லாயிருக்கும். இதுக்கு வந்துட்டு காஞ்ச மிளகா, தனியா, மிளகு, வெந்தயம் கொஞ்சம் போட்டு கடலைப்பருப்பு போட்டு கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கோங்க. வறுத்துட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கோவக்காய் பொடியாக அரிஞ்சிக்கோங்க. ஆனியன் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நான் செய்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்துருங்க. வதக்கிட்டு தண்ணியே ஊற்ற வேண்டாம், அது எண்ணெயிலே வதங்கிடும். பார்த்து நீங்கள் இதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி டிஷ்லாம் வேறு ஏதாவது வேணுனாலும் நீங்கள் வேறு ஏதாவது டிஷ் வேணாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் சொல்லுங்கள். நியூ சப்ஸ்கிரைபர்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபுல் வீடியோ உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேங்க்யூ.